ஹாய், வெல்கம் டு மதி ஃபுட் டிப். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புழுங்கலரிசி தட்டை. இந்த புழுங்கலரிசி தட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு மொறுமொறுப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். இதை நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 3 மணி நேரத்துக்கு இதை ஊற விட்டுக்கணும். கண்டிப்பாக 3 மணி நேரம் ஊற விடுங்க, அப்போ தான் இட்லி அரிசி நல்லா ஊறி வரும். 3 மணி நேரம் ஆச்சுது, அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சியில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கோங்க, ஆனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் அரைப்போம்ல, அதை மாதிரி நல்ல நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கிரெயின்ஸ் இல்லாமல் அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். கொஞ்சம் கூட அரிசி இல்லாமல் எல்லாமே ஒன்று போல் நைஸாக அரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் 1/2 கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். இதை நைஸாக அரைச்சிக்கணும். நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் 1/2 கப்பு பொட்டுக்கடலை எடுத்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. இதை பவுட்ரு பண்ணியாச்சு. இதை அப்படியே சேர்க்கக்கூடாது, ஏதாவது கடலை அரைப்படாமல் கிடக்கலாம். அதனால் கண்டிப்பாக ஒரு ஜல்லடையை வச்சு ஜலிச்சுக்கோங்க. இந்த பெருசாக இருக்கிறதெல்லாம் நம்ம இதை தூர கொட்டிடலாம். இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டியதை பார்க்கலாம். சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலை, காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, அப்புறமா தேவையான அளவு உப்பு, பெருங்காய பொடி 1/2 டீஸ்பூன். நான் ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியே கடலைப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் பிசையும் போது பாருங்கள், ஒருவேளை தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சுதுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக பச்சரிசி மாவும் அதே பொட்டுக்கடலை மாவும் அதை சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கோங்க. இந்தளவுக்கு டைட்டாக பிசைஞ்சிட்டு கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். இதோட மாவு பதம் பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நமக்கு தட்டை தட்டும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி உருட்டிட்டு லைஸாக தட்டி பாருங்கள். இந்த மாதிரி தட்டை வந்துச்சுன்னா கரெக்டான பதம். இப்போ நம்ம தட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நான் ஒரு சிப்லாக் கவர் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது பாலித்தீன் கவர் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக அதில் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வச்சுட்டு கவரை மூடிட்டு ஒரு ஃப்ளாட்டான கிண்ணத்தை வச்சு நம்ம இதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், ரொம்ப அழுத்தினீங்கன்னா தட்டை எடுக்க வராது. இந்த மாதிரி எடுக்க வரணும். இதை ஒரு காட்டன் துணியில் அப்படியே போட்டுருங்க. ஈரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை உறிஞ்சிடறதுக்காக நம்ம காட்டன் துணியில் கண்டிப்பாக போடணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால தட்டை எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் இதை அழுத்தும் போது அந்த கிண்ணத்தில் எந்த மாதிரி மேடு பள்ளம் இல்லாத ஒரு கிண்ணமாக எடுத்து தட்டணும். ஒரு தடவை பொரிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் தட்டி வச்சுட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். எடுக்கும்போது மெதுவாக எடுங்க. நான் ஏற்கனவே எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒன்றா போடலாம். ரொம்ப அதிகமான தட்டைகள் போட்டு பொரிக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாக கூட வச்சுட்டு பொரிக்கலாம். நீங்கள் மெதுவான தீயில பொரிச்சாதான் தட்டை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது அரிசி மாவுங்கிறதுனால மெதுவாக தான் வெந்து வரும். முதல்லையே கரண்டி போட்டு திருப்பி விடாமல் கொஞ்சம் வெந்தப்புறமா திருப்பி விடுங்க. நல்லா செவந்து வர்ற வரைக்கும் இதை வேக விடணும். நல்லா இந்த அளவுக்கு கலர் வந்தப்புறமா எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நின்னப்புறமா இதை எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா இதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மொறுமொறுப்பான தட்டை ரெடி ஆகிடுச்சு. புழுங்கலரிசியில் பண்ணுற தட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.